கிறிஸ்துவுக்குள் அன்பான தாய் தகப்பனார் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்களுக்குரிய வேத தியான பகுதி. சங்கீதம் 140:5 முதல் 8 வரை. அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் தேவன் என்றேன். கர்த்தாவே, என் விண்ணப்பங்களின் சத்தத்துக்கு செவி கொடும். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர். கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாதபடி செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவனுடைய யோசனையை நடந்தேற ஓட்டாதேயும். கண்டிப்பாக கர்த்தருடைய விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவி கொடுப்பார்.